ஹலோ நண்பா, வெல்கம் டு அவர் சேனல். இன்னைக்கு நம்ம சேனல்ல நாய்ஸ் கலர்ஃபிட் அல்ட்ரா. இந்த அல்ட்ரா பார்த்துட்டீங்கன்னா வருஷம் அவங்க ஒரு டாபிக்கா எடுத்துட்டு நிறைய ஸ்மார்ட் வாட்ச் இந்த அல்ட்ரா லான்ச் பண்ணிட்டே இருக்காங்க. இந்த வருஷம் அல்ட்ரா 3ன்னு சொல்லிட்டு இந்த நாய்ஸ் சைட்ல இருந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த அல்ட்ரா 3 பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் செக்மெண்ட், அதாவது ஒரு 5000 ரூபா செக்மெண்ட்ல ஏகப்பட்ட ஃபியூச்சர்ஸ் பிளஸ் உங்களுக்கு சூப்பரான ஒரு டிஸ்பிளேயோட ப்ரொவைட் பண்ணிட்டே இருப்பாங்க எப்பவுமே. அதே மாதிரி தான் இன்னைக்கு அல்ட்ரா 3லையும் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ஒரு ஆம்லன் டிஸ்பிளே, ஒரு ஏல் டைப் ஸ்ட்ராப். ஸோ அது மட்டும் கிடையாது, ப்ளூடூத் காலிங் ஃபெசிலிட்டிஸ் அண்ட் ஃபியூச்சரிஸ்டிக்ஸ் நிறைய சென்சார்ஸோட இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்மார்ட் வாட்சில் என்னென்ன விஷயங்கள் பாக்ஸ்குள்ளே இருக்கு, இந்த ஸ்மார்ட் வாட்சில் வேற என்ன ஹைலைட்டாக இருக்கு அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் புதுசு மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம். உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சோ வெயிட் பண்ணாம வீடியோக்குள்ள போலாம். இதுதான் நாய்ஸ் கலர்ஃபிட் அல்ட்ரா 3 பாக்ஸ். எப்பயும் போல நாய்ஸ் ஃபிட் பாக்ஸ் எப்படி இருக்கும் அது மாதிரி கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாக்ஸ் ஓபன் பண்ணனே உள்ளுக்குள்ள Black கலர்ல ஒரு பொட்டி கொடுத்திருக்காங்க. அதுக்குள்ள உங்களுக்கு யூசர் கரண்ட், வாரண்டி புக், சம் ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அதுக்கு அடுத்து உங்களுக்கு ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்திருக்காங்க. அண்ட் தட் இந்த சைடு இன்னொரு பாக்ஸ்க்குள்ள பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு போகோ பின்ஸ் உள்ள சார்ஜிங் கேபிள் கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்து இந்த சைடு பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா ஸ்ட்ராப் கழட்டுறதுக்கு ஒரு சின்ன பின் கொடுத்திருக்காங்க. சோ பாக்ஸ்க்குள்ள அவ்வளவுதான். இந்த நாய்ஸ் கலர்ஃபிட் அல்ட்ரா 3ல பாத்தீங்கன்னா மொத்தம் 7 டைப் ஸ்ட்ராப்ங்க. இந்த 7 டைப் ஸ்ட்ராப்ல 2 டைப் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செயின் டைப் ஸ்ட்ராப் அவங்க ப்ரொவைட் பண்றாங்க. ஒரு பிரீமியமான ஒரு ஃபீல், ஒரு கேஷுவல் அவுட்லுக் வெளில போகும்போது இந்த ஸ்டில் ஸ்ட்ராப்போட இந்த ஸ்மார்ட் வாட்ச் வியர் பண்ணும்போது அவங்களோட அவுட்லுக்கே வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். அது மாதிரி தான் இந்த ஸ்ட்ராப் கொடுத்துருக்காங்க. இதுல பாத்துட்டீங்கன்னா 2 டைப், ஒன்னு கிரே கலர், இன்னொன்று Black கலர். அண்ட் தட் அந்த மீதி இருக்கிற பாத்தீங்கன்னா எல்லாமே லெதர் டைப் ஸ்ட்ராப் கொடுத்துருக்காங்க. நீங்க உங்களுக்கு எந்த டைப் வேணுமோ நீங்க கஸ்டமைஸ் பண்ணிட்டு நீங்க அந்த மாதிரி ஸ்மார்ட் வாட்சோ ஸ்ட்ராப்போட நீங்க வாங்கிக்கலாம். அண்ட் தட் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இருக்கிற பார்த்தீங்கன்னா இந்த செயின் டைப் ஸ்ட்ராப்பு. அதுக்காக அந்த செயினை கலட்டுறதுக்காக தான் உங்களுக்கு அந்த உள்குள்ள அந்த பின் கொடுத்துருக்காங்க. அண்ட் தட் நீங்கள் இந்த இது வேணானாலும் நீங்கள் லெதர் டைப்பை இதில் யூஸ் பண்ணி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிட்டு நீங்கள் வியர் பண்ணிக்கலாம் இந்த ஸ்மார்ட் வாட்சை பொறுத்தளவு. இந்த அல்ட்ரா 3ல பார்த்தீங்கன்னா இதோட பிரைசிங் ஒரு 4499 ரூபாய்க்கு நம்ம ஸ்மார்ட் வாட்ச் லான்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் தட் எப்பயும் போல் இங்கே டிஸ்பிளே சூப்பரான ஒரு டிஸ்பிளே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இங்கே டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது ஒரு 1.9 இன்ச் ஒரு சூப்பரான ஒரு பெரிய டிஸ்பிளே, 2 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு கம்மி சூப்பரான ஒரு பெரிய டிஸ்பிளே இங்கே ப்ரொவைட் அந்த சின்னஸ் ரொம்ப சின்னஸா இருக்கு. அதனால டிஸ்பிளே நல்லாவே பெருசா இருக்குன்னே சொல்லலாம் இந்த ஸ்மார்ட் வாட்சை பொறுத்தளவு. அண்ட் தட் இதுல உங்களுக்கு ஆம்லன் டிஸ்பிளே, இதோட ரெசல்யூஷன்ஸ் பார்க்கும்போது 410x502 பிக்சல்ல உங்களுக்கு இந்த ஸ்மார்ட் வாட்ச் ப்ரொவைட் பண்ணியிருக்கனால உங்களுக்கு இன்டோர் அண்ட் அவுட்டோர் நல்லாவே விசிபிளா இருக்கு. அண்ட் தட் மட்டும் கிடையாது, நீங்க இந்த ஸ்மார்ட் வாட்சில் ரீட் பண்றதுக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜா இருக்கும், ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் ரீட் பண்றதா இருக்கட்டும், உங்களுக்கு ஸ்க்ரோலிங் பண்றதா இருக்கட்டும், வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு இந்த ஸ்மார்ட் வாட்சை பொறுத்தளவு. அடுத்து இந்த ஸ்மார்ட் வாட்சோட என்னென்ன ஃபீச்சர்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்கன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இதோட சென்சார்ஸ் பார்க்கும்போது ஹார்ட் ரேட் சென்சார், SpO2 சென்சார், அண்ட் தட் உங்களுக்கு ஸ்டெப் கவுண்ட், கலோரிஸ் பர்ன், பிரீத், ஸ்லீப், ஆட்டோ ஸ்போர்ட்ஸ் மோட் டிடெக்ஷன், அண்ட் மியூசிக் கண்ட்ரோல், டைமர், அலாரம், வேர்ல்டு கிளாக், அண்ட் உங்களுக்கு டேப் டு வேக், கால்குலேட்டர், ஸ்டாக்ஸ் நீங்க பார்த்துக்கலாம். அது மட்டும் கனெக்டிவிட்டிக்கு இங்க ப்ளூடூத் 5.3 சப்போர்ட், இங்க iOS 11க்கு மேலேயும் இங்க Android 9க்கு மேலேயும் உங்களுக்கு சப்போர்ட் ஆகும் இந்த ஸ்மார்ட் வாட்சை பொறுத்தளவு. அண்ட் தென் இங்க கெஸ்டர் மோடு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது டபுள் டேப் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்கிரீன் ஆன் ஆகிற மாதிரியும், இல்லைனா ஸ்க்ரீன் ஆகும்போது உங்கள் கையை ஜஸ்ட் மேலே க்ளோஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன் ஆஃப் ஆகிற மாதிரி கெஸ்டர் மோடும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு 150+ வாட்ச் ஃபேஸஸ் அண்ட் கஸ்டமைஸ்டு உங்களுக்கு ஃபோட்டோவும் கஸ்டமைஸ் பண்ணி வால்பேப்பர் வச்சுக்கிற மாதிரியும், அண்ட் தட் உங்களுக்கு 100+ ஸ்போர்ட்ஸ் மோடும் இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இங்கே க்ரோம் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரோம் அட்ஜஸ்ட்மெண்ட் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் இந்த மெனுவை வந்து இந்த க்ரோம் மூலமாகவே நீங்கள் ட்விஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு மெனு சேஞ்ச் ஆகிற மாதிரி ஆப்ஷன்ஸ் இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதோட ஃபைனலாக இங்கே ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளேயும் இந்த ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்தது மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது இந்த நாய்ஸ் கலர்ஃபிட் அல்ட்ரா 3 ஸ்மார்ட் வாட்சை பொறுத்தளவு. சோ இதெல்லாம் ஹேண்டில் பண்றதுக்கு மெயினான இன்னொரு விஷயம் பேட்டரிங்க. பேட்டரின்னு பார்க்கும்போது 300 ஆம்ஸ் பேட்டரி பவர் பண்ணியிருக்காங்க. 7 நாள் வரைக்கும் யூஸ் ஆகும். நீங்கள் எல்லாமே நீங்கள் ப்ளூடூத் காலிங் ஃபெசிலிட்டிஸ் அண்ட் ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளே எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணால் 2 நாள் வரைக்கும் இந்த ஸ்மார்ட் வாட்ச் பேட்டரி பேக்கப் கிடைக்கும். ஸோ ஃபைனலாக இந்த ஏதோ ஒரு குறை இருக்க மாதிரி தெரியுதுல்ல, இங்கே ஃபைனலாக இங்கே என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா இங்கே ப்ளூடூத் காலிங் ஃபெசிலிட்டிஸ், இங்கே ட்ரூ சிங்ஸோட இங்கே வந்து கனெக்டிவிட்டி இருக்குது. அண்ட் தட் முதலே சொன்ன மாதிரி இதோ கனெக்டிவிட்டி பார்க்கும்போது ப்ளூடூத் 5.3 ப்ளஸ் உங்களுக்கு iOS 11க்கு மேலேயும் Android 9க்கு மேலேயும் உங்களுக்கு இது ப்ரொவைட் ஆகும். இந்த ஸ்மார்ட் வாட்ச் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஈஸி தாங்க, ரெண்டுலேயும் போய் 2 பிளே ஸ்டோர்லயும் போய் நீங்க அட் டைம் நீங்க இதோட ஸ்மார்ட் வாட்சோட ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க ஜஸ்ட் ப்ளூடூத் ஆன் பண்ணிட்டு நீங்க பேர் பண்றது ரொம்ப ஈஸி தான். சின்ன ஸ்டெப்ஸ் தான். பேர் பண்ண உடனே உங்களுக்கு ரெண்டுமே சிங்க் ஆயிரும். சிங்க் ஆனோடனே இந்த ட்ரூ சிங்க் மூலமா ஈஸியா உங்க போன்ல இருக்க கான்டாக்ட் உங்க ஸ்மார்ட் வாட்ச்க்கு வந்துடும். நீங்க இங்க இருந்து அசஸ் பண்ணிக்கலாம், உங்க ஸ்மார்ட் வாட்ச் மூலமா அசஸ் பண்ணிக்கலாம். அண்ட் தட் இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல மைக் அண்ட் ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட அவுட்புட் ரேஞ்ச் நல்லாவே இருக்கு. இங்கிட்ட இருந்து பேசுறதா இருக்கட்டும், அங்கிட்ட இருந்து கேட்கறதா இருக்கட்டும், இதோட ஆடியோ குவாலிட்டி நல்லா இருக்கு. அண்ட் தட் இதுல இருந்து நீங்க டயலிங்கும் பண்ணிக்கலாம், ஹிஸ்டரி பார்த்துக்கலாம்,
பார்த்துக்கலாம், உங்கள் கான்டெக்ட்டை நீங்கள் டயல் பண்ணிக்கலாம் இந்த ஸ்மார்ட் வாட்சை பொறுத்தளவு. ஸோ ஃபைனலாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாய்ஸ் Colorfit ULTRA 3 கொடுக்குற காசுக்கு ஒர்த்தான வாட்சுங்க. ஏன்னா இதில் ஒரு ஏல் டைப் ஸ்ட்ராப் கொடுத்துருக்காங்க. இங்கே லெதர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை ஸ்டீல் டைப் வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அவுட்லுக் வேறு லெவலில் இருக்க போகுது. அதே மாதிரி குரோம் அட்ஜஸ்ட்மெண்ட், ஆம்புலன்ட் டிஸ்பிளே, ஒரு 1.9 இன்ச் ஒரு பெரிய டிஸ்பிளேயோட இங்கே ப்ரொவைட் பண்ணிக்க மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். டிஸ்பிளேயோட ரெஸ்பான்சிபிள் சூப்பராக இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த ஸ்மார்ட் வாட்ச் டே டு டே நம்மளுக்கு ஒரு தேவையான எல்லா சிறப்பு அம்சங்களும் இந்த ஸ்மார்ட் வாட்சில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஸ்டாக் பார்க்குறவங்களா இருக்கட்டும், கால்குலேட்டர் யூஸ் பண்ணுறா இருக்கட்டும், ப்ளூடூத் காலிங் ஃபெசிலிட்டிஸாக இருக்கட்டும், உங்களுக்கு ஸ்லீப்பு, ஹார்ட் ரேட்டு, SO2 மெஷரிங், ப்ரீத்து, உங்களுக்கு வெதரு, வேர்ல்டு கிளாக், இது மாதிரி ஏகப்பட்ட சிறப்பு அம்சங்களும் இதில் கொடுத்துருக்காங்க. ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளே, கெஸ்டர் மோடு, ஒரு 4400 இவ்வளோ சிறப்பு அம்சங்கள் கொடுக்க மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஏன் ஜிபிஎஸ் இல்லையா, இன்பில் ஜிபிஎஸ் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கெல்லாம் அதெல்லாம் நிறைய பேர் மறந்துட்டாங்க. இன்பில் ஜிபிஎஸ்ஸே இங்கே கொடுக்குறதில்ல. என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அமேஸ்வுட் வெர்ஜின் லைட்டு. இதோட ஸ்மார்ட் வாட்ச், இந்த ஸ்மார்ட் வாட்சோட ரேட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7000 ரூபா. ஆனால் இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த இன்பில் ஜிபிஎஸ் இருக்குது. நான் இதோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். இதை காட்டில ஒரு 500 ரூபா கூட. இதுலேயே ஆம்புலன்ட் டிஸ்பிளே, இன்பில் ஜிபிஎஸ், நீங்கள் இதில் இருக்கிற எல்லா விஷயமும் இந்த ஸ்மார்ட் வாட்சில் இருக்குது. ஆனால் இதில் இல்லையே அப்படின்னு நம்மளுக்குலாம் தெரியும். இந்த ஸ்மார்ட் வாட்ச் வாங்கி இன்னும் சொல்லிடுறேன், 3-4 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பேட்டரி பேக்கப்னா 20 நாளைக்கு மேலே கிடைக்குது. இதில் வந்து வேறு நாள் தான் கிடைக்குது. ஆனால் நிறைய விஷயத்தை நம்மளாம் கேட்கறது இல்லை. இருந்தாலும் புது புது விஷயங்களை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு நம்மளும் பழகி அது கூட ஒரு ரன்னிங் ஓடிக்கிட்டே இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்த டாபிக் ஓரம் கட்டிடுவோம். இருந்தாலும் இந்த நாய்ஸ் Colorfit ULTRA 3 ஒரு தரமான ஒரு ஸ்மார்ட் வாட்ச், கொடுக்குற காசுக்கு ஒர்த்தான ஸ்மார்ட் வாட்ச்னே சொல்லிக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்மார்ட் வாட்சை பற்றி கிட்டத்தட்ட எல்லா விஷயம் சொல்லிட்டேன். இதில் எது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எப்பயும் போல கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு நம்ம ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.